நாராயணரும் நல்ல திருச்செந்தூரில் பாரோர்கள் மேய்க்க பள்ளி கொண்டு அங்கிருந்து ஆண்டாயிரத்து ஒவ்வொன்றலக்கமதில் நன்றான மாசி நாளான நாளையிலே சான்றோர் வளரும் தாமரையூர் நல்பதியில் மூன்றான சோதி உறைந்திருந்த தட்சணத்தில் வந்திருந்த நல்பதியின் வளமை இளமானை மூவாதி மூவர் உறைந்திருக்கும் தட்சணமே தேவாதி தேவ திருக்கூட்ட தட்சணமே வேத புரோயி விளங்கியிருந்த தட்சணமே நாதாந்த வேதம் நாடுகின்ற தட்சணமே அகத்தீசுரரும் அமர்ந்திருக்கும் தட்சணமே மகத்தான மாமுனிவர் வாழுகின்ற தட்சணமே தானுமால் வேதன் தாமதிக்கும் தட்சணமே ஆணுவம் சேர்காழி அமர்ந்திருக்கும் தட்சணமே தோசமிகு கர்மம் தொலைக்குகின்ற தட்சணமே நீசவினை தீர நீராடும் தட்சணமே மாது குமரி மகிழ்ந்திருக்கும் தட்சணமே ஆறு படவு பரிந்து நிற்கும் தட்சணமே ஆனை படைகள் அலங்கரிக்கும் தட்சணமே சேனை படை தளங்கள் சேருகின்ற தட்சணமே ஆகம கூத்து ஆடுகின்ற தட்சணமே பார்வதியால் வந்து பரிந்திருந்த தட்சணமே சீர்பதியை ஈசன் செய்திருந்த தட்சணமே மாயனாய் தோன்றி வந்திருந்த தட்சணமே ஆயனார் கூத்து ஆடுகின்ற தட்சணமே தட்சணத்தின் புதுமை செப்ப முடியாது அச்சமில்லா பூமி அடவு கிளமானை கச்சணிதனத்தாளோடு கரமிட தன்னலீசர் பச்சைமால் முனிவர் தேவர் பாதுமலர் கமல தேவி நிச்சயமான கண்ணி நிறைந்திடும் பூமியான தட்சணா புதுமை சொல்லி சீமையின் இயல்பும் சொல்வோம் உன்னை மலர்காவில் போரி வண்டியல் வாட அன்னமது குதித்து தாராடும் சோலைகளும் கண்ணல் கதலி கரும்பு பாலச்சுளையும் என் நேரமும் பெருகி இலங்கி நிற்கும் சோலைகளும் எங்கெங்கும் நாதம் இடுகின்ற பெரொலியும் பொங்கும் கதிரோம் பூமேற்கூடை நிறைய நந்தாவனம் பூத்து நகரி மணம் வீச செந்தாமரை பூத்து சிலம்பு மணம் வீச அரகராவென்று அபயம் ஈடும் மொழியும் சிவ சிவாவென்று துதிக்கின்ற பெரொலியும் மடியில் பணம் போட்டு பெரொலியும் முடியும் மடியில்லா
காற்றொலியும் முத்தாலே பாண்டி முதல் மடவாராடொலியும் மத்தாலே மோரு மடமடன்ற பெரொலியும் சமுத்திரத்து முத்து தான்கரையில் சேருவதும் குமுத்திரளாய் பெண்கள் குரவையிடும் மொழியும் சங்கீத மேளம் தானோதும் ஆலயமும் மங்கள கீதம் வகுக்குகின்ற ஆலயமும் காரண வேத கல்வி மொழி ஆலயமும் வாரணத்தின் மீதே வரும் பவனி அரபமும் மாவேரி வீதி வரும் பவனி வீதிகளும் கூரையிலே முத்து குலை சாய்க்கும் கண்ணல்களும் பாதையிலே பார்ப்பார்க்கு பைம்பொன்னளிப்பாரும் அன்னமிடும் சாலைகள் தோராலயங்கள் வைப்பாரும் சொர்ணம் அளித்து சொகுசு பெற நிப்பாரும் சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பாரும் தவமே பெரிதனவே தவ நிலைகள் செய்வாரும் கோவிந்தாவென்று குரு பூசை செய்வாரும் நாவிந்தையாக நாள் வேதம் பார்ப்பாரும் மாறி பொழியும் மாதமொன்று மூன்று தரம் ஏரி பெருகி ஏரடிக்க மலரெல்லாம் நாத்து நடும்புரசி நளினமிகு சொல்லிலொரி கூத்து ஒலியும் குருபூசை தன்னொலியும் எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதியது போல் தப்பாத தட்சணத்தின் தன்மை தம்மானே காமனை எரித்த ஈசன் களலினை மறவாவண்ணம் பூமண குழலால் கண்ணி பொருந்திடும் நகரியான சீமையின் குணமும் சொல்லி சிறந்திடும் பூமிதன்னில் நேமவர் தரும் நியாய நிலைதனை நிகழ்த்துவார்